அண்ணி சொல்லு. இன்னும் கிளம்பலையா? போயிட்டு வரலாம் வாங்க. நேத்து தானே நம்மள அவங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாங்க. ஆ, ஆ, அட குமரன் சார் வீட்டுக்கு அண்ணி. ஓ ஆமால, நானும் மறந்துட்டேன். சாரி ஆனந்தி. அவர் தங்கச்சி அகிலா கூட மறந்துடாதீங்கன்னு காலையில மெசேஜ் இருந்தாங்க. நானும் கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டேன். வாங்க அண்ணி போயிட்டு வந்துருவோம். சரி ஆனந்தி, இரு அத்தை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம். சரிங்க அண்ணி வாங்க. அம்மா சொல்ல ஆனந்தி. அம்மா அன்னைக்கு நாம தறி திறக்கிற அன்னைக்கு வந்திருந்தார்ல குமரன் சார். ஆமா, அந்த தம்பி நம்ம வீட்டுக்கு கூட வந்திருக்கேன். ஆமாமா, அவங்க வீட்டுக்கு என்னையும் அண்ணியையும் சாப்பிட கூப்பிட்டிருக்காங்க. நாங்க போயிட்டு வந்துடுறோமா. அவங்க வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டிருக்காங்களா? இதுக்கு ஆனந்தி என்ன விஷயம்? அன்னைக்கு ஒரு நாள் நாம ஜாதகம் பார்க்க போன அன்னைக்கு நான் கடல்ல விழுந்த ஒருத்தரை காப்பாத்துனேன்னு சொன்னல. ஆமா, அது வேற யாரும் இல்லம்மா, அவரு குமரன் சாரோட அப்பா தான். ஆமாமா, ஓஹோ. இந்த விஷயமே எங்களுக்கு நேத்து தான் தெரிஞ்சது. அதனால ஒரு நன்றி சொல்ற விதமா எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு குமரன் சாரும் அவங்க அப்பாவும் கோவில்ல வச்சு எங்களை கூப்பிட்டாங்க. நாங்க 2 பேரும் போயிட்டு வந்துடுறோமா. ஏமா, அவங்க தான் நன்றி சொல்லிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு சாப்பிடலாம் போயிட்டு? வேண்டாம் ஆனந்தி. ஐயா அத்தை, இதுல என்னத்த இருக்கு? அவங்க உசிரையே நம்ம ஆனந்தி காப்பாத்தி கொடுத்திருக்கா. போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க. சரிம்மா, சாப்பிட்டுட்டு உடனே வந்துட போறோம். போயிட்டு சீக்கிரமா வந்துருங்கிறாங்க, சாப்பிட்டு உடனே வந்துருவோமா? அப்படி எங்க போறாங்க இவங்க 2 பேரும்? ஆமா, எப்படி போறீங்க? நான் தெரிஞ்ச ஆட்டோ வர சொல்லிருக்கேம்மா, நாங்க அதுல போயிடுவோம். இவ்வளவு அண்ணி இந்த நேரத்துல எங்க புறப்பட்டாங்க? இந்த நேரத்துல இவ தறியில தானே இருக்கணும். இவ எங்க போறான்னு இப்ப ஃபாலோ பண்ணி பாத்துறணும். தேவையில்லாம எங்கேயாச்சும் போறான்னு தெரியட்டும், அதுக்கப்புறம் இருக்கடி உனக்கு. சரி, பாத்து போயிட்டு வாங்க. சரிங்க அத்தை. சரி வாங்க போயிட்டு அண்ணி. வரேன். வாங்க. ஒரு நாளைக்கு 100 தடவை இல்ல ஒரு 1000 தடவையாவது இந்த கர்ச்சீஃப்ல இருந்து வர உன்னுடைய வாசத்தை நான் சுவாசிக்கலனா அந்த நாளே நான் வாழ்ந்த மாதிரி இல்ல. காலம் முழுக்க உன்னோட வாசம் எனக்கு வேணும் ஆனந்தி. நீ நானும் சேர்ந்தே